ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவி ஸ்வீட் ஹோம். இன்னைக்கு அதலக்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதலக்காய் பாருங்க, இப்படி தான் இருக்கும். முன்னாடி இருக்க காம்பையும் பின்னாடி இருக்க நுனியும் வெட்டிட்டிங்கன்னா அவ்வளோதான், இப்படி தான் இருக்கும். இன்னொருக்கா க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து நீங்கள் பெருசாக இருக்குன்னு அறிய வேண்டாம், அப்படியே ஒரு விசில் விட்டு பண்ணுங்க, அப்போ சூப்பராக இருக்கும். பாருங்க, அதலக்காய் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் புளி தண்ணி, உப்பு, மஞ்சள் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் உண்டுனாவே ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, அதலக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதலக்காய் வந்து நம்ம ஊரில் அதிகமாக கிடைக்காதுங்க, மதுரையில் தான் அதிகமாக கிடைக்கும். யாராச்சும் போனாங்கன்னா வாங்கிட்டு வர சொல்லி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிடுங்க. பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதுக்கு வந்து மசாலா பொடி ஒன்றுமே இல்லைங்க, வெறும் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். இப்போ பாருங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துருக்கு, சூப்பராக இருக்கும். பாருங்க, நிடக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து வறுத்து மிக்சியில் ஒரு ஓட்டி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதலக்காய் வந்து பாவக்காய் ஆட்டவே தாங்க, லைட்டாக கசப்பு இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, அதலக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கவி ஸ்வீட் ஹோம்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க.